friends, welcome to Delicious Dining. இன்னைக்கு நாம ஒரு ஸ்டார்டர் ரெசிபி பார்க்க போறோம். ஃபிஷ் ஃபிங்கர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீல வாக்கில் அரிந்த முள்ளில்லாத மீன் துண்டுகள் 200 கிராம், பிரெட் கிரம்ஸ் 1/2 கப், எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், சோள மாவு 1 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் சுவைக்கு ஏற்ப, தனியா பொடி 1 டீஸ்பூன். இந்த மீன் துண்டுகள் கூடயே நம்ம வச்சிருக்கிற எல்லா மசாலா ஐட்டம்ஸையும் சேர்ந்து கலந்துடலாம். பிரெட் கிரம்ஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியா பொடி, மிளகாய் தூள், கரம் மசாலா, லெமன் ஜூஸ், சுவைக்கு ஏற்ப உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா கிளறிடலாம். இதை கிளறி முடிச்சதும் கூடவே சோள மாவும் கடலை மாவும் சேர்த்து கிளறிடலாம். சோள மாவு, கடலை மாவு, கிளறி முடிச்சுட்டு இந்த கலவையை அப்படியே ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். 30 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் துண்டுகள்லாம் நல்லா உப்புல ஊறி இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு பிரெட் கிரம்ஸ்ல நினைச்சு வச்சிடலாம். ஒரு பிளேட்ல நம்ம வச்சிருக்கிற இந்த பிரெட் கிரம்ஸ் எல்லாத்தையுமே கொட்டிக்கலாம். அப்பதான் மீன் துண்டுகளை இது கூட நினைச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு வசதியா இருக்கும். ஒவ்வொரு துண்டா மீன்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இது போல புரட்டிக்கணும். புரட்டிட்டு இது தனியா வச்சிடலாம். இது போலவே எல்லா துண்டுகளையும் இந்த பிரெட் கிரம்ஸ்ல புரட்டிக்கணும். எண்ணெய் ஓவரா சூடாயிடம் பார்த்துக்கணும். இந்த ரெசிபிக்கு ஓவரா சூடானதுன்னா ஃபிஷ் எல்லாம் வேகிறதுக்கு முன்னாடியே பிரெட் கிரம்ஸ் எல்லாமே கருகிடும். இப்போ ஆயில் மீடியமாக ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அப்பப்போ திருப்பி விட்டுக்கணும் மீன் துண்டுகள் எல்லாத்தையுமே. இது போல் பொன்னிறமாக மாறினதும் இதை எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ மாறிடுச்சு, நான் எடுத்துடுறேன். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா ஜூஸியாகவும் வெந்திருக்கு. இந்த ஃபிஷ் ஃபிங்கர் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டெலிஷியஸ் டைனிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.